நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு நம்ம கெட் ரெடி வித் மீ தான் பார்க்க போகிறோம். என்னென்னா வந்து தேர்ட் இயர் முடிஞ்சதுனால சரி ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து ஒரு அவுட்டிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போட்டிருக்கோம். ஸோ அதுக்கு தான் நாங்கள் போக போகிறோம். அண்ட் பார்த்தீங்கன்னா வந்து நான் ஃபர்ஸ்ட் மேக்ஸி போடலான்னு ஒரு ஐடியாவில் இருந்தேன். ஆனால் பார்த்தா கிளைமேட் இப்போ வந்து இருக்கிற கண்டிஷனில் மேக்ஸிலாம் போட்டால் குளிர் என்னால் தாங்க முடியாது. ஸோ அதனால் ஜீன் பேண்ட் போடலான்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டேன். அண்ட் இந்த ஜீனு அதுக்கப்புறம் இந்த ஒரு வின்டர் டாப் பிளாக் டாப். ஸோ இதுதான் நான் இன்றைக்கி போட போகிறேன்.